ஹலோ நேயர்களே, வெல்கம் பேக் டு டிசிஆர் தமிழ் கார் ரிவ்யூ. நான் தான் உங்களோட குட்டியார். இன்றைக்கி நாங்கள் ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ண முதல்ல இவ்வளோ காலங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கமெண்ட் தர எல்லாருக்கும் ஒரு மிக்க நன்றி. 100,000 சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்துட்டோம். இனி அடுத்த மைல்ஸ்டோன் 1 மில்லியனுக்கு போகிறதுக்கு ஒரு சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் போயிடாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் காரை பற்றி விசராக இருக்கிற எல்லாருக்கும் உங்கள் வீடியோ அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண வையுங்க. நீங்களே ஒரு குடும்பமாக நாங்கள் க்ரோ பண்ணுவோம். இன்றைக்கு எந்த காரை நாங்கள் ரிவ்யூ பண்ண போகிறோம்டா, இந்த BMW X6 Xdrive 3 லிட்டர் டீசல் தான். இன்றைக்கு நேரங்களே காரை வழி பக்கத்துலேருந்து உள் பக்கத்துலேருந்து காரை ஓடி எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணியே இன்றைக்கி பார்ப்போம். சரியா? இப்போ கண்ணை பாருங்க. நீங்கள் கண்ணை பார்த்தீங்கன்னா கூட BMW இப்போ எல்லா கார்களுமே LED லைட்டோடு தான் மெரினும். அப்படி வந்தாலும் BMW இதில் கூட ஒரு ஹாஃப், எப்படி சொல்கிறது, சர்க்கிளின் இல்லை, சர்க்கிளுக்குள்ளே ஒரு ஹாஃப் பெட்டியிலே கொடுத்துருக்கணும் அந்த BMW லுக்கை கொடுக்குறதுக்குன்னே சொல்லலாம். சரியா? அப்படின்னா கொஞ்சம் கீழ் பக்கம் வந்தவன்டா கூட இங்கே கூட உங்களுக்கு டே டைம் ரன்னிங் லைட்டும் இருக்குது. ஒரு இண்டிகேட்டர் கூட இதுக்குள்ள தான் இருக்குது. ரெண்டுமே ஒரேடியா வேலை செய்யணுண்டே சொல்லலாம். இங்கே கீழே இருக்கிற கிரில் கூட சும்மா பின்னால் ஒரு பிளாஸ்டிக் ஷீட் தான் இருக்கு நேர்களே. இது உண்மையாகவே யூஸ் பண்ணுறதுக்கு இருக்கா? சொல்லலாம், யூஸ் பண்ணுறதுக்கு தான் இருக்கா. ஆனால் எல்லா காற்றும் போகாமல் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வெட்டுகள் மாதிரியும் இருக்கணும். ஸோ கொஞ்சம் காற்று போகிற மாதிரி தான் இருக்குது. அது உங்களுக்கு என்னன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படியே கொஞ்சம் சைட் பக்கம் மூக்கடிக்கு போவோமே. இந்த மூக்கடியை பாருங்க நேர்களே. இந்த மூக்கடியில் கூட அந்த மூக்குக்கு இருக்கிற மயிர் மாதிரியே 4-5 மயிர்களை தொங்குறீமெண்டே சொல்லலாம். அவையும் அதுலேயும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இந்த காருக்கு உள்ளுக்குள்ள இந்த ஹீட்டிங் சிஸ்டம் இருக்குது தான். ஒவ்வொரு இன்ஜினுக்கும் அது இருக்கும். சரியா? இது ஒரு 3 லிட்டர் டீசல் இன்ஜின். எப்போ இன்ஜின் ஆக வார்ம் ஆகிறாரோ, ஆக ஹீட் ஆகிறாரோ, அப்போ மட்டும்தான் இந்த கிரில்லுகள் ஓப்பன் பண்ணிவிடும். இதுக்குள்ளே ஒரு மெக்கானிசம் ஒருத்தர் இருக்கிறார். அதர்வைஸ் சரியா இல்லாட்டி என்ன செய்யணும்னா கிரில் தானாக மூடிடுவினும் அந்த ஹீட்டை உள்ளுக்க வச்சுருக்கிறதுக்கு கார் இன்னும் கூட எஃபிஷியன்ட் ஆகிறதுக்குன்னே சொல்லலாம். நெத்தியில் இருக்கிற பொட்டு மாதிரி இங்கே ஒரு டொட்டும் இருக்கிறார். இது என்னத்துக்கு இருக்கிறாருன்னா, நீங்கள் ஆப்ஷனலாக 360 கேமரா இந்த காருக்கு எடுத்தீங்கன்னா இங்கே ஒரு கேமரா வருவார் நேர்களே. அப்படி கொஞ்சம் கீழ் பக்கம் வந்தோம்னால் இது எல்லாருக்குமே இப்போ தெரியும். அது அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் ரேடார். மற்றது இங்கே எல்லாம் கிரில்ஸ் தான் இருக்கணும். பின்னுக்கும் வெண்ட் போடுறதுக்கு தான் கேப்புகள் இருக்குது. அதுவும் யூட்டிலிட்டிக்காண்டி தான் இருக்குது. சும்மா வைக்கையில் ஒரு யூஸுக்கு தான் இருக்குது. சரியா? மொத்தத்தில் முன்னுக்கு இருந்து பார்க்க ஒரு மிட்டிக மாதிரி தான் இருக்கிறார். சரி, அடுத்தது ஒரு அப்படியே சைட் பக்கம் பார்ப்போமா. அப்படி சைட் பக்கம் வந்தவண்டால் சரிங்களே, சைட் பக்கம் வந்தவண்டால் கூட இதுகள் கூட நார்மலாக நாங்கள் எஸ்யூவின்னு பார்த்தோம்னா ஒரு பிளாஸ்டிக் ஃபீல், ஒரு பெயிண்ட் அடிக்காத பிளாஸ்டிக்காக தான் இருக்கிறாரு. இது கூட பொடி கலர்ட்டாக இருக்கிறார். ஏனெண்டா ஒன்று இவர் ஒரு M ஸ்போர்ட் மாடல். அதனால தான் நான் இப்போ நாங்கள் சைட் பக்கத்தில் இருந்து பார்க்க கூட நான் வீலை உங்களுக்கு காட்டிட்டு போகிறேன். வீலை பார்த்தவன நேர்களே, ஃபேக்ட்ரியிலிருந்து நார்மலாக அந்த காருக்கு 19 இன்ச்சஸ் வீலில் தான் மாறுது. இந்த காருக்கு இந்த ஓனர் கொஞ்சம் ஒரு அப்கிரேட் கொடுத்துருக்கிறேன்னே சொல்லலாம். இந்த வீலின் சைஸ் 22 இன்ச்சஸ் நேர்களே. நீங்கள் டிஸ்கை பாருங்கள், அது கூட ஒரு பெரிய ஒரு தோசை கல் மாதிரியே இருக்கிற வெண்ணம் மீறிய கல் என்று சொல்லலாம். சரியா? இந்த வீலுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி என்றால் இது ரன் ஃப்ளட் டயர்ஸ் BMW நம்மளாக கூடுதல் காருக்கு போடுறவை. அது என்னென்றால் தப்பி தவறி உங்களோட காரில் ஏதாவது ஆணிகினி ஏறி ஃப்ளட் ஆகிட்டுன்னு வைங்களேன். ஃப்ளட் ஆகினாலும் இந்த கார் ஒரு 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 மோட்டோவே இல்லாட்டி ஒரு ஹைவே ஸ்பீட்டுக்கு ஒரு 40-50 மைல்ஸ் தான் மேக்ஸிமம் ஃப்ளட்டாக இருந்தாலும் ஓடக்கூடிய டெக்னாலஜி இதுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா அந்த டயர் எல்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருப்பினும். இந்த காரில் சஸ்பென்ஷன் கூட ஏர் சஸ்பென்ஷனில் இருக்கிற நேரங்களே நாங்கள் கார் ஓடைக்கில் பார்ப்போமா. சரி வாங்க. இங்கே கொஞ்சம் பின்னுக்கு வந்தேன்னா இதில் ஒரு குட்டி க்ரூஃப் ஒன்று இருக்குது அந்த ஸ்போர்ட்டினஸை காட்டுறதுக்கு. ஆனால் அது சும்மா பம்மாத்துக்கு தான் வச்சுருக்கோம். இதில் ஒன்றுமே ஒரு யூட்டிலிட்டியும் இதில் இல்லைன்னு சொல்லலாம். M ஸ்போர்ட்டில் காட்டுறதுக்கு மட்டும் இதில் ஒரு குட்டி பட்ச் ஒருத்தர் இருக்கிறார். சரியா? அப்படியே பின்பக்கம் வந்தேன்னால் இங்கே பாருங்க, இந்த கருப்பு ஃபினிஷாக இருக்குல்ல, M ஸ்போர்ட்டுன்ற வழியாக தான் இதெல்லாம் கருப்பு ஃபினிஷிங்காக இருக்கிறார். ஒரு நார்மல் SCயாக இருந்துச்சுண்டா இதெல்லாம் உங்களுக்கு ஒரு குரோம் ஃபினிஷில் வந்திருப்பார். சரியா? கதவுண்டு பார்த்தோம்னா கூட 2 பக்கமுமே நீங்கள் பாருங்கள், இந்த கதவும் சேம் சைஸாகவே இருக்கணும். அதுதான் கொஞ்சம் வித்தியாசம் என்று சொல்லலாம். இந்த X6க்கும் ஒரு X5க்கும் உள்ள வித்தியாசத்தை. இப்போ X5 ஒரு கூட பெட்டியான லுக்காக இருக்கிறார். சரியா? X6 ஒரு SUV ஸ்போர்ட்ஸ் கூப்பண்டே சொல்லலாம். ஒரு GLE மெர்சிடிஸ் பெஞ்சில் வர்றது, இல்லை போர்ஷில் வர ஒரு எதை சொல்லலாம்,
போர்ஷிலேயும் ஒரு எஸ்யூவி ஒரு கூப் ஃபீல் இருக்கிறார், பேரை மறந்துட்டார். டைக்கான் இல்லை மெக்கான் மாதிரின்னு சொல்லலாம். மெக்கான் கொஞ்சம் சின்னன், இவர் கொஞ்சம் வளர்ந்தவர்னு சொல்லலாம். ஒரு மெசேஜ் ஜிஎல்இன்னே சொல்லலாம். அதன் இதன் சைஸ் வந்து கிட்டத்தட்ட சேமண்டே சொல்லலாம் நேர்களே. முன்னுக்கும் பின்னுக்கும் இருக்கிற உள்ளுக்கு எறிகிறங்கிற டிஸ்டன்ஸ் வந்து பெரிய டிஸ்டன்ஸ் தான் ரெண்டு பேருக்குமே. நார்மலாக ஒரு காரில் பார்த்தோம்னா முன்பக்கம் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க கதவு, பின்பக்கம் சின்னனாக இருப்பார். இல்லாட்டி பின்பக்கம் பெருசாக இருப்பார், முன்பக்கம் சின்னனாக இருப்பார். இந்த ரெண்டு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி சமனாக அந்த சைஸ்லேயே இருக்கணும். சரியா? அப்படியே பின்னுக்கு வந்தோம்னால் அம்மாலே பின்பக்கத்தை பார்த்த நேர்கள் இங்கே பாருங்கயா என்னென்று சொல்கிறவங்களுக்கு. பின்பக்கத்து துடையை பார்த்தோம்னா ஒரு வெள்ளை குதிரை நிற்கிற மாதிரி இன்னைக்கு சொல்லலாமே. அவ்வளோத்துக்கு விரிஞ்சு போய் நிற்கிறார். சரி, நாங்கள் மேல் பக்கத்துலேருந்து தொடங்குவோமே. இங்கே மேல் பக்கத்தில் பார்த்தோம்னா கூட ஒரு நைஸ் ஸ்பாயிலர் இருக்கிறார். இந்த நாங்கள் லம்பகினி போன ரிவ்யூவில் நாங்கள் போட்டுனாங்க, பார்க்காத ஆக்கள் நீங்கள் இந்த பாக்ஸில் இங்கே போட்டு விடுறோம். இங்கே பாருங்கள், லம்பகினி பின்பக்கத்தை பார்த்தோம்னா ஒரு நல்ல ஒரு கூர்மையான அந்த ஜட் ஃபீலில் எல்லா பக்கமுமே இருந்தது. அப்படி இதுலேயும் வந்து அது ஒரு டச் அண்ட் இருக்குன்னு சொல்லலாம். சரியா? இதில் ஒரு குட்டி ஸ்பாயிலர் இருக்கிறார். அந்த ஸ்போர்ட்டி ஃபீல் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொல்லலாம். இங்கே கண்ணை பார்த்தோம்ன்றால் பின்பக்கத்தை இது கூட ஒரு சைனாக்காரி கண் அடிக்கிற மாதிரியே சொல்லலாம். அவ்வளோ அதுக்கு நீளமான கண். இங்கே வேறு இங்கே பின்பக்கத்துக்கு இதில் ஒரு பட்ஜிங்கை கொடுத்துருக்கு தான் ஒரு X6 அண்டு. இங்கால பக்கம் வந்தோம்ன்றால் Xdrive 3 லிட்டர் D என்று போட்டிருக்கு. ஸோ Xdrive என்ன? Xdrive வந்து என்னென்ன இன்ஜின் பவரில் இருந்து முன்வீலும் பின்வீலும் சேர்ந்து சுற்றி விடுவீர்களே. ஸோ நீங்கள் இப்போ ஆஃப் ரோடுகள் இல்லாட்டிங்கிற ஒரு மேலே பக்கம் அங்கே கொண்டு போக போகிறீங்கன்னா இந்த Xdrive ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த எஸ்யூவி கூடுதலாக இப்போ எல்லா இடத்துக்குமே அந்த 4-wheel drive சிஸ்டம் இருக்கணும். சரியா? இது நான் முதலே சொன்ன மாதிரி 3 லிட்டர் டீசல் காட்டுறதுக்குன்னு இதில் இருக்குது. கொஞ்சம் கீழே வந்தோம்னா நேர்களே, இங்கே கீழே கூட அந்த எக்ஸாஸ்ட்டு கூட ஒரு நைஸ் டச்சை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். எல்லாம் ப்ராப்பர் ஓட்டையல் தான், அந்த ஃபேக் ஓட்டையல்னு சொல்லலாம். அது இங்கே பாருங்க கேட்குது அலுமினிய சத்தம். ஸோ இதில் கூட ஒரு பிளாக் டச்சை கொடுத்துருக்கணும். அதுவும் ரெண்டு பக்கம் எக்ஸாஸ்ட் வேறு இருக்குது. இதுலேயே ஒரு நல்ல வடிவான ஒரு டிஃப்யூசரும் இருக்கிறார். சரியா? அந்த ஸ்போர்ட்டி ஃபீலை கொடுக்குறதுக்கு பாருங்க, இதில் கூட ஒரு கலர் டிஃப்ரென்ஸை கொடுத்துருக்கணும். ஒரு நல்ல டார்க்கான கிரே ஃபினிஷோட இங்கே மிச்சம் பொடி கலரையும் கொடுத்துருக்கணும். சரி, இப்போ உங்களுக்கு ஒருக்கா இந்த பூட்டை காட்டுறேன்னா, இந்த பூட்டில் ஒரு கேமராவும் இருக்கிறார். அது ஓகே. ஆனால் இந்த பூட்டில் என்ன பிடிச்ச விஷயம் என்ன, அதுக்கு போக முதல் இதுக்கு கீழேயும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கணும். ஸோ அந்த பூட் மொத்தத்தில் இங்கே மட்டும் உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கணும். சரி, எங்கள் கீழே போகிறதுக்கு. ஆனால் இந்த காருக்கு ஸ்பேர் வீல் இல்லை. ஏன்னா நான் முதலே சொன்னேன் தானே, இந்த ரன் ஃப்ளட் டயர்ஸ் இருக்கிறபடியாக உங்களுக்கு ஸ்பேர் வீல் தேவையே இல்லை. அதனால் அந்த வெயிட்டை சேவ் பண்ணுறதுக்கு இங்கேயும் கொஞ்சம் நல்ல ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லலாம். எனக்கு இந்த காரில் என்ன பிடிச்சதுண்டா நேர்களே, இந்த பட்டன் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் இது அமர்த்தினேன் என்றால் பூட் தானா 3 பேர். ஆனால் இங்கே இன்னொரு பட்டன் ஒருத்தர் இருக்கிறார் நேர்களே, இந்த இருக்கிறார். இவர் வந்து என்னென்றால், இப்போ நீங்கள் பாரமான சாமான்களை காருக்கு ஏற்றுறது வைங்களேன். இந்த காருக்கு ஏர் சஸ்பென்ஷன் தான் இருக்குது. ஏர் சஸ்பென்ஷன் எப்படின்னா ஒரு பலூன் என்ன மாதிரி யோசிங்களேன், ஒரு காற்று உள்ள ஒரு பலூன் உண்டு. அப்போ நாங்கள் பலூனுக்கு இறுக்கி அமர்த்தினோம்னா என்ன செய்வார், வீங்குவார். இன்னும் கூட அமர்த்தினா என்ன செய்வார், வீங்கி வடிச்சிடுவார் நேர்களே. சரி, அப்படித்தான் ஏர் சஸ்பென்ஷனும் ஆக வெயிட்டில் நீங்கள் சடனாக போட்டிங்கன்னா டேமேஜ் ஆகும். அதனால் இங்கே ஒரு பட்டன் ஒன்று இருக்கிறார். இந்த பட்டனை அமர்த்தினால் இந்த கார் தானாகவே கீழே இறங்குவார். சரியா? ஸோ இறங்கிலே நீங்கள் சாமான்களை எல்லாத்தையுமே ஏற்றிட்டு கார் ஸ்டார்ட் பண்ணின உடனே கார் திருப்பி லெவல் பண்ணுவாராம். அப்போ இந்த பட்டன் எவ்வளோ ஒரு கம்பெனியான பட்டன் இருந்தால் நீங்கள் முன்னுக்கு போயெல்லாம் தோண்ட தேவையில்லை. சாமான்களை ஏற்றிக்கலே இங்கே அமர்த்தி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு திருப்பி காருக்கு ஸ்டார்ட் பண்ண உடனே ரெடி டு கோன்னு சொல்லலாம். கார்ன்ற கதை வடியிலேருந்து தொடங்குறேன். சரியா? இந்த கார்லேயும் நான் எங்கே கையை வச்சாலும் அந்த ப்ரீமியம் ஃபீல்ஸும் அந்த மாதிரி தான் இருக்குன்னு. ஒரு இடமே அந்த சீப்பான பிளாஸ்டிக் ஃபீலோ இல்லாட்டி சும்மா அந்த ஃபேக்கான ரப்பர் ஃபீலோ இல்லைன்னு இருக்குன்றே சொல்லலாது. ஒரு எல்இடி ஸ்ட்ரிப் கூட இங்கே ஓடுற, அது நீல கலரில் எல்லா இடமே இந்த நீல டச் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். சரியா? ஹேண்டில் கூட நல்ல அலுமினிய ஃபினிஷ் தான். டோர் கூட ஆக ஹெவியன்னு இல்லை. கொஞ்சம் நம்மளோட எஸ்யூவி காரில் டோர் வந்து சும்மா டேங்க் மாதிரி இருக்குமே. நான் இது நல்லா ஈஸியாக இருக்குது அதை திறந்து மூடுறதுக்கு. இவர் வந்து உங்களோட சென்டர் லாக் பட்டன். சரியா? இவர் என்னதுன்னா உங்களோட மெமரி சீட்டுன்னு சொல்லலாம். ஸோ உங்களோட செட்டிங்கள் எப்படியெல்லாம் வேணுமோ, இப்போ ஸ்டியரிங் செட்டிங்கில் இருந்து உங்களோட சைட் விங் மிரர் செட்டிங்கில் இருந்து உங்களோட சீட் செட்டிங்லேருந்து எல்லாமே நீங்கள் இதில் சேவ் பண்ணியே வைக்கலாம். ரெண்டு மெனுவில் சேவ் பண்ணலாம். ஸோ 2 ஓனர்ஸ் இருக்கணுமெண்டா, இப்போ ஹஸ்பண்டும் ஒய்ஃபும், அவர் 2 பேருக்கும் ஏற்ற மாதிரியே இந்த செட்டிங்கில் நீங்கள் இதிலேயே மெமரைஸ் பண்ணியே வைக்கலாம். இங்கே மேலே ஒரு 2 பட்டன் இருக்கிறார். என்னென்னா ஒன்று வந்து ஒரு பூட் திறக்கிறதுக்கா, மற்றது ஒரு பூட் பூட்டுறதுக்கே இங்கே மேலேயே இந்த பட்டனையும் கொண்டு வந்திருக்கணும். இப்போ
இங்கால இங்கே பார்த்தோம்னா உங்களோட விண்டோ ஏற்றி இறக்குறதும் விங் மிரர் அட்ஜஸ்ட் பண்ணுற பட்டன் இங்கே இருக்கணும். இந்த கதை வடியில் நேர்களே ஸ்பீக்கர்ஸ் எத்தனை இருக்கணும்னு பார்ப்போம் இருக்காவா. 1 2 ஸ்பீக்கர்ஸ் இருக்கணும். இந்த காருக்கு வந்து அப்கிரேடட் சவுண்ட் சிஸ்டம் இல்லை. அப்படி இருந்தால் இந்த காருக்கு வந்து இந்த BMW X6 லைன் அப் பார்த்தோம்னாலே X5 இருக்கட்டும், 6 இருக்கட்டும், 7 இருக்கட்டும், ஹார்மன் கார்டன் சவுண்ட் சிஸ்டமும் அப்கிரேடும் பண்ணலாம். இங்கால ரைட் ஹேண்ட் சைட் பக்கம் பார்த்துட்டு நீங்கள் ஒரு ஏர் வெண்ட் ஒன்று இருக்கிறார். அதுக்கு அந்த நீல லைட் டச்சுகள் அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கு கீழே கொஞ்சம் போனோம்னா உங்களோட லைட் செட்டிங்கள் இருக்கணும். ஓட்டோண்டு விட்டோம்னா ஒன்றுமே தொட தேவையில்லை. இல்லாட்டி உங்களுக்கு பார்க் லைட் மட்டும் வேணுமா, ஃபோக் லைட் மட்டும் வேணுமா நீங்கள் தனியே சூஸும் பண்ணலாம் நீர்களே. அதுக்கு கீழே ஒரு குட்டி கம்பார்ட்மெண்ட்டும் இருக்கிறார். சரியா, எங்கே தொட்டன்னு என்றாலும் லெதர் ஃபீலாக தான் இருக்கிறார். நடுப்பக்கம் வந்தோன்னா ஸ்டியரிங் வீல் இங்கே செக்யூரிட்டி சிஸ்டம் அந்த மாதிரி போட்டிருக்கு எங்களோட நூல். இதுக்கு வந்து நேர்களே டிசிடி கியர் பாக்ஸும் இருக்கிறார். டிசிடி கியர் பாக்ஸ் என்னென்னா டூவல் கிளட்ச் டிரான்ஸ்மிஷன். அதுக்கு தான் இங்கால பெடல்ஸும் இருக்கணும். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைட் பெடல் அமர்த்தினா கியர் குறையும், ரைட் ஹேண்ட் சைட் பெடல் அமர்த்தினா கியர் கூட்டலாம். நாங்கள் மேனுவலாக இந்த காரண கியரை மாற்ற போகிறோம் என்றால் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற வந்து இங்கே ஒரு இண்டிகேட்டர் பட்டன், அது நல்லா சொல்லிட்டே இருக்கிற டச் பண்ணுறதுக்கு. இவர் வந்து உங்களோட விண்ட்ஸ்க்ரீன் வைப்பருக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறது எல்லாம் ரைட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கிறார். சரி, ஒரு நார்மல் BMW மாதிரி தான். ஸ்டேரிங் என்று பார்த்தோம்னால் தொடுறதுக்கு நல்லா இருக்கிறார். இங்கே நல்ல போல்ஸ்டர்ஸும் இருக்கிறது. அந்த ஸ்போர்ட் டச் இருக்குது, எம் ஸ்போர்ட் ஸ்டேரிங் வீல் ஃபீலிங் அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லலாம் அந்த புது காருகளில். இங்கால லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற பட்டன் எல்லாம் ஒரு க்ரூஸ் கண்ட்ரோலுக்கு, ஒரு அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோலுக்கு இருக்க எல்லா பட்டனும் இங்கால பக்கம் இருக்கணும். ரைட் ஹேண்ட் சைட் பக்கம் பார்த்தோம்னா ஒரு மீடியா கண்ட்ரோல் எல்லாம் இதுலேயே இருக்கிற, அதுவும் ஒரு ஸ்க்ரோல் வீலும் இப்போ நைஸ் டச்சாக கொண்டு வந்திருக்கணும் BMW. சரியா, பட் இங்கால ஒரு குட்டி பட்டன் இருக்கிறார். இவர் வந்து ஒரு ஸ்டேரிங்கை ஏற்றி இறக்கிறதுக்குன்னு ஒரு பட்டினே இருக்கிறார். முன்னுக்கும் பின்னுக்கும் கொண்டு வரலாம். நடுவில் பார்த்துருந்தா நேர்களே முழுக்கே இப்போ உங்களுக்கு LED ஸ்க்ரீன் என்றே சொல்லலாம். உங்களை என்னென்ன வேணுமோ, என்ன ஃபங்க்ஷனாலிட்டி வேணுமோ எல்லாமே நீங்கள் இதில் ஒரு கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் மாதிரியே இப்போ இதில் யூஸ் பண்ணலாமென்றே சொல்லலாம். நடுப்பக்கம் வந்தோம்னால் இதுலேயே ஒரு பியூட்டிஃபுல்லான பெரிய ஸ்க்ரீன் தான் இருக்கிற நேர்கள். நல்ல பெரிய ஸ்க்ரீன். இங்கே கூட இங்கே பாருங்க அந்த நீல லைட்டுகள் ஓடி தர்றாரா. இந்த நீல லைட் டச் இருக்கு, நம்ம பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். அதுங்க இதுக்கு கீழே கூட நீல லைட்டுகள் இருக்கணும். நடுப்பக்கம் பார்த்தோம்னா இதான் கூட கிளைமேட் கண்ட்ரோல் செட்டிங்கள் எல்லாம் ஒரு ஹீட்டட் சீட்ஸில் இருந்து உங்களோட ஃபேன் ஆன் பண்ணுறதுலேருந்து ஆஃப் பண்ணுறது, அந்த நார்மலாக கிளைமேட் கண்ட்ரோல் என்ன இருக்குமோ எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு பட்டனை கொடுத்துருக்கணும்னே சொல்லலாம் BMW. சரியா, மற்றது இங்கே இப்போ வர எல்லா புது BMWக்கும் பார்த்தீங்க என்றால் 2020 இருந்து இங்கே நடுவில் ஒரு புது டிஸ்பிளேயும் கொண்டு வந்திருக்கணும். நீங்கள் இதுலேயே எல்லாத்தையும் பார்க்கலாம். ஒரு கிளைமேட் கண்ட்ரோலுக்கு என்னென்ன செட்டிங்கள் செட் பண்ணியிருக்குண்டு. அப்படி கொஞ்சம் கீழே வந்துடுன்னா இவர் தான் உங்களோட மீடியா கண்ட்ரோலர். ஸோ இதில் என்ன இருக்குது, ஒன்றில் இந்த 8 மட்டும் ஒரு பட்டன் இருக்குது. உங்களோட ப்ரீ செட்டுகளை சேவ் பண்ணி வைக்கலாம். சவுண்ட் கூட்டி குறைக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஸ்க்ரோலர் இங்கே இருக்கிறார். பாட்டு மாற்றுறதுக்கு லெஃப்ட்டுக்கும் ரைட்டுக்கும் ஒரு 2 பட்டன் இருக்கணும். அவ்வளோந்தான். அப்படியே கொஞ்சம் கீழே வந்துடுன்னா இங்கே ஒரு குட்டி கம்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்கிறார். பார்ப்போம். இவரை அமர்த்திட்டு விட்டோம்னால் அடைச்சிட்டார் போல் இருக்குது. அந்த புஷ் பண்ணணும். புஷ் பண்ணி இது கூட இதில் ஒரு சீப்பான ஃபீலிங், ஒரு அவ்வளோ ப்ரீமியம் இல்லைன்னு சொல்லலாம் இந்த ஃபீலிங். ஆனால் தொடுறதுக்கெல்லாம் நாய்ஸாக தான் இருக்குது. சரியா, இதில் 2 ப்ராப்பர் கப் ஹோல்டர்ஸும் இருக்கணும். ஒரு பெண்டன்ட் வோல்டேஜ் சிகரெட் சொக்கெட்டும் இருக்கிறார். ஒரு USB குத்துறதுக்கும் இங்கே ஒரு USB போட்டும் இருக்குது. பின்னுக்கும் நேர்களே வயர்லெஸ் சார்ஜிங் பட்டும் இருக்குது. ஸோ உங்களோட ஃபோன் இதில் வச்சிங்கன்னா புது ஃபோனுகள் இதிலேயே வயர்லெஸ்ஸாகவும் சார்ஜ் பண்ணுவாராம். அப்படியே கொஞ்சம் பின்பக்கம் இங்கே நடுவில் வந்தோம்னா இவர் தான் உங்களோட மெயின் கண்ட்ரோல் யூனிட்ன்றே சொல்லலாம். இந்த லெஃப்ட் பக்கம் இருக்கிற பாக்ஸ் முழுக்க உங்களோட ஸ்க்ரீனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதிலே ஸ்க்ரோல் பண்ணலாமாம். இதில் இங்கே மவுஸ் மாதிரி விரலே வச்சு விளையாடலாமாம். அப்புறம் இங்கே மேலில் பார்த்தோம்னா ஒரு மீடியா கண்ட்ரோல், செட் நவ், இன்டர்நெட் ஆக்சஸ் எல்லாம் இதுலேயே இருக்கிறார். அப்படியே கொஞ்சம் கீழே வந்துனா இவர் தான் உங்களுடைய ஏர் சஸ்பென்ஷன் கண்ட்ரோலர் இருக்குல்லே. இவர் நான் மேலே அமர்த்தினேன்டா நம்ம முதல்ல அமர்த்தினா தான் பூட் அடியில் இவரை காட்டுறார். பூட் அடியில் நல்லா கீழே இறங்கிட்டாருண்டு. இப்போ நான் மேலே அமர்த்தினேன்டா மேலே எழும்புவார். எப்போ கீழே திருப்பி கொண்டு வருவோமோ இதுலேயே நான் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அப்படிங்க ரைட் ஹேண்ட் சைட் பக்கம் பார்த்துட்டேன்னா இவர் தான் உங்களோட கியர் ஸ்டிக். இது ஆட்டோமேட்டிக் கார் தானே, எங்களுக்கு என்ன தேவை, ட்ரைவும் ரிவர்ஸும் பார்க்கும் தானே. அவ்வளோ மாற்றுறதுக்கு நீங்கள் இதில் ஒரு பட்டன் அமுத்தினே மேலேயும் கீழே போனீங்கன்னா சரி.
கொஞ்சம் ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தோம்னா இதுதான் காரண ஃபங்க்ஷனாலிட்டிகள். சரி, உங்களுக்கு இப்போ உங்களோட ட்ராக்ஷன் கண்ட்ரோல் நிப்பாட்டணும்னா இந்த பட்டன் இருக்கிறார். உங்களோட பார்க்கிங் சென்சர் ஆன் பண்ணி நிப்பாட்டணும்னா ஆட்டோமேட்டிக்காகவே வேலை செய்யும். மேனுவலாக ஆன் பண்ணி ஆஃப் பண்ணணும்னாலும் இங்கேயே பட்டன் இருக்கிறார். உங்களோட ஸ்டார்ட் அண்ட் ஸ்டாப் ஃபங்க்ஷனாலிட்டி, இப்போ நீங்கள் ஒரு டிராஃபிக்கில் நிற்கிறீங்கன்னா காருக்கு உடனே தெரியும், தானாகவே இன்ஜினை கட் பண்ணிடுவார். முன்னுக்கு ஒரு கார் மூவ் பண்ண தொடங்கினோடனே திருப்பி தானாக ஸ்டார்ட் பண்ணுவார். அந்த ரீடர் சிஸ்டத்தை வச்சு அவருக்கு தெரியும். சரியா, இதான் கூட ஸ்டார்ட் அண்ட் ஸ்டாப் பட்டனர்களே. அப்படி ஒன்று கீழே வந்தோம்னா ஸ்போர்ட்ஸ் கம்ஃபர்ட் ஈகோ ப்ரோ அடாப்டிவ் இருக்குது. 1 2 3 4 பட்டனுகள். ஸ்போர்ட்டுன்னா தெரியும் தானே, கொஞ்சம் மிருகத்தனமை. கம்ஃபர்ட்னா நல்ல கம்ஃபர்ட்டாக ஒரு லக்ஸரி காரில் போகிற மாதிரி ஃபீலிங்கை கம்ஃபர்ட் தருவார். ஈகோ ப்ரோன்னா எவ்வளோத்துக்கு குறைய டீசலை வேலை செய்யுமோ இல்லை எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இன்ஜின் வேலை செய்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் கார் தானாகவே செட் பண்ணுவார். அடாப்டிவ் என்னென்னா நீங்கள் ஓடுறதுக்கு ஏற்ற மாதிரியே அவர் அடிக்கடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கொண்டே இருப்பார். அது நீங்கள் மிருகத்தனமாக மாதிரி ஓடினீங்கன்னா அது மிருகத்தனமாக தான் பெட்ரோலையும் டீசலையோ குடிக்கும். சரியா, இது ஒரு ஆட்டோ ஹோல்ட் பட்டன். இப்போ நீங்கள் ஒரு ஏற்றத்தில் போய் நிற்கிறீங்கன்னா காருக்கு உடனே தெரியும் நீங்கள் ஏற்றத்தில் நிற்கிறீங்கன்னு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ஹேண்ட் பிரேக்கில் போட்டுடுவார். ஃபுல்லாக கார் ஸ்டேஷனில் நின்றா அது ஒரு நல்ல பட்டன்னு சொல்லலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இது உங்களோட எலக்ட்ரிக் ஹேண்ட் பிரேக் பட்டனும் இங்கே இருக்கு நேர்களே. இந்த பட்டன் அமர்த்தினால் இதுக்குள்ள என்ன ஒரு குட்டி கம்பார்ட்மெண்ட் தான் இருக்கிறார். அவ்வளோ தான் பெருசாக ஒன்றும் இதுக்குள்ளே பார்க்குறதுக்கு இல்லை. அப்படியே மேலே பார்த்தோம்னால் மேலேயே நல்ல ஃபங்க்ஷனாலிட்டிஸ் இருக்கிற நேர்களே. இங்கே பாருங்க, லெஃப்ட் அண்ட் ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற பேசஞ்சர்ஸுக்கும் டிரைவருக்கும் பேசஞ்சருக்கும் 2 லைட் பட்டன் இருக்கணும். நடு பட்டன் ஆகுதுன்னா இங்கேயும் பின்னுக்கும் ஒன் பண்ணி ஆஃப் பண்ணுற பட்டனும் இருக்குது. ப்ளஸ் இந்த காருக்கு நேர்களே ஒரு சன் ரூஃபும் இருக்குது நேர்களே. பிறகு அந்த காட்டுறேன் அஜோஹரா. இந்த சன்ரூஃபில் என்ன ஒரு கூலான விஷயம் என்றால் சன்ரூஃப் ஃபுல்லாக மூடி இருந்தால் அந்த கண்ணாடியில் மட்டுமே ஒரு லைட் எல்இடி டச்சும் கொடுத்துருக்கு. அது இருட்டில் மட்டும்தான் தெரியும். இன்றைக்கு நல்ல வெதர்ன்ற வழியாக இப்போ அந்த லைட்டிங் ஒன்றும் தெரியாது. சரியா, சரி, முன்னுக்கெல்லாம் பார்த்துட்டோம் நேர்களே. சரி நேர்களே, காரில் பின்பக்கம் வந்துட்டோம். பின்பக்கம் கூட நல்ல லக்ஸரி ஃபீல்டே சொல்கிறேன். நல்ல இடம் இருக்குது. காலடிலாம் கட்டப்படியும் தான் அப்படின்னு நல்ல இடம் இருக்குது. இங்கே முழங்காலேருந்து முன்பக்கம் தலாடியும் நல்ல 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 இடம் இருக்குன்னே சொல்லலாம். கூப் ஃபீலாக இருந்தும் உங்களுக்கு நல்ல இடம் கொடுத்துருக்கணும். சரியா, கதவடியில் கூட பாருங்கள் எல்லாமே லெதர் டச்சாக தான் இருக்குது. அலுமினிய ஹேண்டில், இந்த ஹேண்டில் கூட லெதர் தான். அது மட்டும் இல்லை, இந்த நீல எல்இடி டச் நேர்களே சும்மா அந்த மாதிரி இருக்குன்னு. இங்கே கீழே கூட நீங்கள் தண்ணி போட்டில் வைக்கலாம். அங்கே கூட அந்த நீல லைட் டச்சுகள் இருக்குது. சீட்டுக்கு பின்னுக்கு கூட அந்த நீல லைட் டச் இருக்குது. இங்கே கூட நீங்கள் சாமான்கள் வச்சு எடுக்கலாம். நடுவில் நேர்களே 2 வென்ட்ஸ் இருக்கணும். உங்களோட ஃபேனுகளை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதுக்கு 2 பட்டனும் ஹொட்டாக கூலாண்டு செட் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் நடுவில் இருக்குது. சரியா, மற்றது ஆக கீழே பார்த்துட்டால் இங்கேயும் ஒரு 12 வோல்டேஜ் சீக்கிரம் லைட் சாக்கெட்டும் இருக்குது. பின் பக்கத்தில் நடுவிலையும் ஆம்ரெஸ்ட்டும் இருக்கிறார். இதை திறந்தனால் 2 கப் ஹோல்டர்ஸும் இருக்கணும். சரியா, அதுக்கு பின்னுக்கு ஒரு குட்டி கம்பார்ட்மெண்ட் இருக்கிறார். ஏதாவது என்ன கணக்க வைக்கிறார் பேப்பர்களை தான் வச்சு எடுக்கலாம். சரி நேர்களே, பின்பக்கமும் கம்ஃபர்ட் என்று பார்த்தோம்னா நல்ல இடம் இருக்குது. நடுவிலே ஆக்கள் இருக்கிறதுக்கு நல்ல இடம் தான். பின்பக்கம் இவ்வளோ தான் நான் சொல்லலாம். அடுத்ததா ஒருக்கே இன்ஜினை காட்டுறேன்வாங்க. என்னைக்கு ஒன்றையும் காணிட வாஸ் கிணத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. சரி நேர்களே, இங்கே இன்ஜின் இங்கே தாங்க கீழே இருக்குது இன்ஜின். மேலையில் கீழேயா இது ஒரு 3 லிட்டர் டீசல் இன்ஜின் தானே. இவரும் ட்வின் டர்போ தான் எழுதிருக்கக்கூடிய ஒரு ட்வின் டர்போ உண்டு. இந்த காருக்கு X6 50D MD என்று இருக்குது. சரியா, அந்த 5 லிட்டர் இல்லை, அது 4 லிட்டர் தான். ஆனால் 50MD என்று இருக்குது. அந்த இன்ஜின் ஒரு மிருக இன்ஜினியர்களே. இவரை இந்த லோக்கல் ட்ரிப்ஸுக்கு வீட்டுக்கு சாமாங்க வாங்குறதுலேருந்து சும்மா லாங் ட்ரிப் ஓடுறதுலேருந்து ஒரு 2 கம்பைண்டாக பார்க்குறதுக்கு இவர் சூப்பர் இன்ஜினியர்னு சொல்லலாம். ஆனால் உண்மையாகவே வேறு ஒன்றுமே எனக்கு இதில் காட்டுறதுக்கு ஒன்றுமே தெரியுதில்லை. எல்லாமே கீழே தான் இருக்குது நேர்களே இந்த காருக்குள்ள. ரைட், இதான் உங்களோட இன்ஜின் பே. வேறு என்னத்தை நான் உங்களுக்கு இதில் காட்ட அப்புறம் வரேன். இதை காட்டலாமா? இன்ட்ரெஸ்டிங்காக காட்டுறதுக்கு ஒன்றுமே இந்த இன்ஜினில் இல்லை நேர்களே. நீங்கள் பார்த்து என்ன ஃப்ரீ யோசனம். சரி நேர்களே, அந்த குதிரை இடக்க ஓடி பார்ப்போமா. பிரேக்கில் காலை வச்சுட்டு ஸ்டார்ட். ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் ஒன்று இருக்குது. ஓகே, ரெடியா? ஸோ முதல் என்ன நாங்கள் கார் ஸ்போர்ட்ஸில் விட்டுட்டு ஓடி பார்ப்போம் எப்படி இருக்கிறாருன்னு.
எனக்கு நாங்கள் எதிர்பார்க்கல. ஓ வாவ், ஆமாம்லே நேரில் இந்த காரோட டோக் பயங்கர இம்ப்ரெசிவ் தான். வாவ் வா, இந்த காரை கிட்டத்தட்ட ஹோஸ் பவர்னு பார்த்தோம்னா ஒரு 320 ஹோஸ் பவர். டோக் ஃபிகர் வந்து நியூட்டன் மீட்டர் ஆஃப் டோக்குன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 640 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டோக்குன்னு சொல்லலாம். இந்த 3 லிட்டர் டீசல் இன்ஜின் இருக்குது சரியா. ஆனால் அந்த டோக் ஃபிகர் தெரியுது. ஆமாலே வாவ், அந்த ஸ்போர்ட்ஸ் கூப் ஃபீல் வழியாக அந்த பார்க்கல சொன்னேன் நான், நல்ல அந்த ஸ்போர்ட்டியான ஃபீல் இருக்குண்டு. ஆனால் ஓடைக்கும் அந்த ஃபீல் இருக்குனீர்களே. டக்குன்னு பிக்கப் பண்ணுறார். வாவ், இப்போ ரொம்ப ஸ்மூத்தாக ஓடி பார்ப்போம். ஸோ ஒரு கம்ஃபர்ட் மோடில் விடுறேன். இப்போ இந்த ஏர் சஸ்பென்ஷன் இந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. பள்ளம்புட்டியான ரோட்டில் தான் போய் கொண்டு இருக்கிறேன். அந்த பள்ளம்புட்டி ஒரு ஃபீலிங்குமே தெரியுது இல்லை காரில், ஒரு ஃபீலிங்குமே தெரியல. ஸ்டியரிங் கூட ஹெவியாக இல்லை, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. அந்த லெதர் ஃபீலிங் அந்த மாதிரி இருக்குது கையில். ஜெர்மன்காரி இந்த கையை பிடிச்ச மாதிரி இருக்கிறீர்களே, நல்ல நல்ல சாஃப்டாக இருக்கிறார். ஆனால் அந்த காரோட டோக் தான் இன்டென்ஸ்ன்னு சொல்லலாம். கம்ஃபர்ட்டில் கூட நல்லா பிக்கப் பண்ணுறார். வாவ், இது நான் எதிர்பார்க்கல. இந்த காரெல்லாம் ஒன்றுமே கணக்கு எதிர்பார்க்கல. ஆனால் வெரி வெரி இம்ப்ரெசிவ். அப்புறம் நான் இந்த காரோடு நான் ரோட்டை விட்டுட்டேன். அடுத்த ரைட்டா பாஸ்? இந்த இப்போ ஒரு பெண்டில் வாரேன். அந்த பெண்டில் திருப்பிக்க கூட அந்த சசி ஃப்ளெக்ஸ் கூட, அந்த சசி திரும்புறது கூட உங்களுக்கு கணக்கு ஃபீல் பண்ண மாட்டீங்க. சஸ்பென்ஷன் என்ன செய்யணுமோ நல்ல வேலை பார்க்கணும். ஒரு ஜங்ஷனில் ஒரு ரைட் எடுக்கிறேன். இந்த டோக், அந்த 3 லிட்டர் இன்ஜின் டோக் நல்ல டோக் இந்த இன்ஜினுக்கு. இதே எப்படி இருக்குன்னா அந்த M5 லிட்டர் இல்லை 50 MN ஒன்று இருக்குது, அது 4 லிட்டர் இன்ஜின். அது இன்னும் இதை விட மிருகத்தனமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படியும் வெரி சூன் அதே ரிவ்யூ பண்ணுவோம். ஆனால் இதுவே மோர் தென் இனஃப் டெய்லி யூஸுக்கு சூப்பர் சாமான். பறக்குது நேர்களே, நான் கார் ஓடையில் கார் பறக்குது. பிரேக்கிங் நல்லா தான் இருக்குது. இல்லை சரி, நாங்கள் ரிவ்யூ எண்டுக்கு வர போகிறோம்னு சொல்லலாம். எனக்கு இந்த கார் ரொம்ப பிடிச்சிருக்கா, worth it. சரி, நான் ரிவ்யூ முடிக்க முதல் இந்தியன் ஸ்பான்சருக்கு சொல்லிட்டு வர்றேன். சரி, இந்தியன் ஸ்பான்சர் வந்து காவேரி ப்ராடக்ட்ஸ். காவேரி ப்ராடக்ட்ஸ் அவை என்னென்னா யூகே இருக்கட்டும், யூரோப்பாக இருக்கட்டும், வெரி சூன் வேர்ல்டு வைடாக போயினும் அவே எல்லா ப்ராடக்ட்டுமே செய்கிறேன்னு நாங்கள் சொல்லலாம். ரைஸ் பேக்கில் இருந்து ஒரு 2-3 எக்ஸாம்பிள் தான். சரியா, ரைஸ் பேக், வேறு என்ன எல்லாமே செய்கிறவே, நெத்தலி, வேறு என்ன கணக்கு சொன்னவருக்கு நான் சொன்னதுலேயே எல்லாத்தையுமே மறந்துட்டுன்னு சொல்லலாம். ஸோ எல்லாமே, ஸோ ரொட்டிலேருந்து பருப்பில் இருந்து ரைஸ் பேக்லேருந்து வீட்டுக்கு என்னென்ன தேவையோ, ஒரு கிச்சனுக்கு ஒரு தமிழ் வீட்டில் என்ன தேவையோ, சாப்பாட்டு ஜாமான் பக்கத்தில் இருந்து பார்த்தோம்னா எல்லாமே தெரிவினும் காவேரி ப்ராடக்ட். அவைக்கு இன்றைக்கி ஒரு பெரிய ஷவுட் அவுட். அவை தான் இந்தியான் எபிசோட்டுன்ற ஸ்பான்சர்ஸ். எதிர்பார்த்த கூட கார் நல்லா தான் இருக்குன்னு. யூகே ப்ரைஸுக்கு நேர்களே இந்த கார் கிட்டத்தட்ட 70,000 பவுண்ட்ஸ் சொல்லலாம். சரியா, மைஸ்பால் கேலன் என்று பார்த்தோம்னா கூட இந்த 3 லிட்டர் டீசல் ட்வின் டர்போ இன்ஜினுக்கு இது ஹைவேலையும் போய் உள் ரோட்லேயும் ஓடுறேன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 38 45 மைஸ்பால் கேலன் தாரார். நீங்கள் ஒழுங்காக மிதிக்காமல் ஓடினீங்கன்னா ஒரு 45 மைஸ்பால் கேலன் ஈஸியாக அந்த காரில் எடுக்கலாம், இந்த மிருக சைஸுக்கு. சரியா, அதுவும் இந்த கார் வந்து கொஞ்சம் போரிங்காக எஸ்யூவி மாதிரியும் இல்லாமல் அந்த கூப் ஃபீலிங் தாரவடியாக பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருக்குன்னே சொல்லலாம். நான் இந்த காருக்கு ஒரு ஸ்கோர் கொடுக்கணும் என்றால் ஒரு அவுட் ஆஃப் 10 10ல் ஒரு ஸ்கோர் கொடுக்கணும்னா இந்த காருக்கு, இந்த BMW X6 2022
இயர் வந்த மாடலுக்கு கொடுக்கணுமெண்டா நான் இந்த காருக்கு ஒரு 9/10 கொடுப்பேன் நேர்களே. கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், உள்ளுக்கு இருக்கிற லக்ஸரி ஃபீலாக இருக்கட்டும், ரன்னிங் காஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த ஹோல் பேக்கேஜ்னு பார்த்தோம்னா ஒரு மணிக்காரண்டே சொல்லலாம் நேர்களே. எங்களுக்கு இப்போ 100,000 சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்கள் எல்லாம் ஒரு ஃபேமிலியாக வந்துட்டீங்க. காமெண்ட்ஸு லைக்களும் தொடர்ந்து தர எல்லாருக்கும் ஒரு மிக்க மிக்க நன்றி. எப்படி உங்களை நான் அடுத்த ரிவ்யூவில் சந்திக்க தான் போகிறேன். ஸோ அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கும் வர I love you.